இன்னைக்கு தர்ஷன் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கார். நம்ம தீபாவளிக்கான கிராக்கர்ஸ் பெட்டி வந்தாச்சு. ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துட்டு இருக்கா அதை ஓப்பன் பண்ணுறதுக்கு. ஸோ அன்பாக்ஸ் பண்ண பண்ணார். பார்த்து ஓப்பன் பண்ணுப்பா. ஓப்பன் பண்ணலாமா தர்ஷன்? அந்த சைடு ஓப்பன் பண்ணு. இந்த சைடு பண்ணுங்க. ஓகேவா? ஹாப்பியா? ஓகே. ஒன்றுனா வந்து எடுத்து வைக்கலாம். எடுத்து வச்சிரு, அப்புறமா பிரிச்சுக்குவா. ஓகே, உனக்கு ஹாப்பி தானே? ஓ, இதுக்கு வந்து இது கிஃப்ட் பாக்ஸா? சரி, ஓகே, ஜாலி. அப்புறம் நீ என்னடா நிறைய வாங்கியிருப்ப போல இருக்கு. சரவடியெல்லாம் நீ வெடிப்பியா? பார்த்து வெடிக்கணும். அப்பா பக்கத்தில் இருக்கும்போது வெடி தர்ஷன, சரியா? எவ்வளோ வாங்கி வச்சுருக்கீங்க? இது என்னது? ஓ, கம்மி மத்தாப்பிள். ஓ, லென்த்தியாக இருக்க மாதிரியா? சரி சரி, ஓகே. 40 சென்டிமீட்டர் அளவெல்லாம் தெரியுது. படிக்க சொன்னால் ஞாபகம் இருக்கோ இல்லையோ, அது 40 சென்டிமீட்டரா. வச்சுக்கோ, இங்கே வச்சுக்கோ. இது ஆட்டோ பம்மா. இது புஷ்வானம். ஆக்சுவலாக எனக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்க, இந்த சாட்டை. பிள்ளைங்க தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க இதில். ஓட்டை இதெல்லாம் எப்படி நீ வைப்பியா? இதெல்லாம் வைக்க நான் ஒன்று அலோவ் பண்ண மாட்டேன். அப்பா வைக்கிட்டோம், நீ வேணா பக்கத்துல இருந்து பார்த்துக்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து எல்லாம் வாங்கியிருக்கேன். டின்னாட்டம் இருக்குமா? ஓ, இது எத்தனை வாங்கினீங்க? நிறைய இருக்கு. இது மத்தாப்பு தானா? அது என்னது? இது மேலே போய் வெடிக்கிறதா? ஓ, கலர்ஸாக போய் ஸ்ப்ரெட் ஆகும்ல, அந்த மாதிரியா? இது எல்லாமே போய் இது பண்ணுறது. இதில் ரெண்டா? ஓகே ஓகே. சரம். சரி, இது என்னது? தங்க சக்கரம். ஆக்சுவலாக இதெல்லாம் தான் வைக்கிறது. இப்போ எல்லாம் பெருசு பெருசாக வாங்கி வச்சுருக்கீங்க. ஓ, இந்த பீகாக் மாதிரி வரும்னாங்கல்ல, அதுவா? சரி, அதை வச்சிரு. இது என்னது? ஓ, இது எல்லாமே ஏதோ கலர் கலராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வெடிக்கும் போது தான் நம்ம பார்க்கணும் இனிமேல். இது என்னது? எல்லாமே அவுட் மாதிரி மேலே போய் வெடிக்கிறதா இருக்கும் போல இருக்கு. இன்னும் இருக்குடா. எவ்வளோ வாங்கினீங்க? அப்பா இந்த தடவை என்ன கொஞ்சம் தான் வாங்கினேன்னாரு, ஆனால் நிறைய வந்துட்டே இருக்கு. இதுவும் அந்த பீகாக் மெத்தடில் ஃபுல்லாக போய் விரிஞ்சு வருமாட்டிருக்கு. இதுப்பா மணி பேங்க்னா என்ன? பணமாக கொட்டுமா? இந்த பட்டாசு அடிச்சா பணமாக கொட்டுமா? சரி, ஓகே. அப்படியா? சரி சரி. இது புஷ்வானம். ஓ, புஷ்வானத்திலே கலர் கலராக வருது. இது ராக்கெட்டு. ராக்கெட்டில் 2 வச்சுருக்கான். லக்ஷ்மி வெடி. லக்ஷ்மி வெடி தான் சவுத் இந்தியா பக்கம்லாம் இது சாமி வெடினால வெடிக்க மாட்டாங்க. ஓ, கடையில் சொல்லிட்டாங்கல்ல, எல்லாம் வேர்டு வராமல் கவனிச்சிட்டியா? சரி, ஓகே. என்ன தர்ஷன், ஓகேவா? தீபாவளிக்கு வந்து பட்டாசு கடை போட்டியா? ஐயோ, தர்ஷனுக்கு வேற பயம். இது வேற வித்துட்டேன். ஏங்க இல்லை சார், உங்கள் கடையிலேருந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் கொடுங்க, பட்டாசுலாம். உங்களோடதா? அப்படியா? சரி, ஓகே. தர்ஷன் வந்து வீடியோக்காக மட்டும்தான் காமிக்கிறேன். இந்த கிஃப்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுறா, அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாரு, பாம்பு மாத்திரா. அது கிஃப்ட் பாக்ஸில் கொடுத்துருக்காங்கடா ஒன்று எக்ஸ்ட்ரா.
இல்லை புஷ்வானம் அந்த ராக்கெட் பாம்பு குட்டி குட்டியாக உள்ளதெல்லாம் இருக்குது. இதுதான் உங்களுக்கு வெடிக்கிற மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு உள்ளது. சரியா? இது குட்டி பிஜிலி வெடியா இருக்கும். ஆனால் திரிய எடுத்துட்டு டைம்ல கோபாலு அச்சோ. சரி வேணா அந்த கிஃப்ட் பாக்ஸ் யார்ட்டே கொடுத்துரு. ஏன் அதான் தெரியலையே. சரி ஓகே தானே, ஹாப்பி தானே? சரி கேர்ஃபுல்லாக வெடிக்கணும். ஏன்னு வச்சுக்கோ, ஏன் எனக்கு ஆக்சுவலாக கிராக்கர்ஸ் வெடிக்கிறதே பிடிக்காது. கேர்ஃபுல்லாக வெடிக்கணும் சரியா? மாஸ்க் போட்டுக்கோ. அது மாதிரி நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்குமே சொல்கிறது என்ன அப்படின்னா, இந்த டஸ்ட் வந்து நமக்கு மேற்கொண்டு எதுவும் அலர்ஜி ஆகாமல் எல்லாருமே ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். அதே சமயத்தில் ப்ரிகாஷனாகவும் இருங்க. மாஸ்க் எதாவது வியர் பண்ணிக்கோங்க. அந்த டஸ்ட்டுனால எதுவும் உங்களுக்கு தொந்தரவுகள் எதுவும் வராமல், சளி பிடிக்காமல், வீசிங் தொந்தரவுகள் இருக்கவங்களுக்குலாம் இது ரொம்பவே அந்த ஸ்மோக் வந்து சிரமமாக இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இது பண்ணுங்கள். அது மாதிரி இந்த மத்தாப்பு அந்த மாதிரியெல்லாம் வெடிச்சிட்டு உடனே தண்ணியில் போட்டுருங்க. காலில் எதுவும் சுட்டுடாமல் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்க முடியுமோ அந்தளவுக்கு கேர்ஃபுல்லாக ஜாலியாக எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே.